Let's go. செந்தில ஜெயில் உள்ள வச்சே போடணும்னா நம்மளால ஒருத்தன் பிளாக் உள்ள இறங்கணும்டா. அவன் நம்மளும் தெரியாதவனா இருக்கும். உள்ள போனா மட்டும் பார்த்தா செந்தில் அவனை முழுசாக ரொம்ப சார்பான புள்ளிகளால் தான் அது முடியும். உன்னால முடியும். சின்ன சாமான தூக்காம செய்வ உள்ள நீ காணாம அடிச்சா வலிக்குது வலிச்சா முளைக்குது உரைச்சா முளைக்குது முளைக்குது கொம்பு கொம்பு கசுற தீவிர பேசுற நிமிர பக்கத்துக்கு முன்னாடி கொலைக்கிற அடக்கி வைக்கிற நாக்கிலாடி நவுறத பக்கம் நவுறு இந்த திருமண பக்கம் செவரு கவுரவத்துல நவர உள்ள பொறுத்த நவரு ஊரனுக்கு ராஜா கூட வந்து காஞ்சா ஆட விட்டு மாஞ்சா தேடி வச்சு செஞ்சா என் மேலே வீட்டு கிட்டவெல்லாம் அவன் கிட்ட கொடுங்க. அவன் தாட்டா கெலிச்சான். இங்கே இருக்குண்டா. இந்த பிளாக் இருக்கிறாரா இல்லை பிள்ளைகிறாரு ஏழை பிள்ளைகிறாரா சூப்பர் அவன் மேலே கை வாய்ப்பு